ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, என்கேப் மாடலில் எப்படி சர்வீசிங் டைம் ஹவர்ஸ் இதெல்லாம் எப்படி பார்க்குறது அப்படின்னு நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுதான் என்கேப் மாடல் கம்ப்ரஸர். இந்த பிஎல்சி டோட்டல் கண்ட்ரோலே இதில் தான் இருக்குது. இந்த பிஎல்சியில் தான் இருக்குது. நம்ம கம்ப்ரஸர் ஆன் பண்ணுறது, ஆஃப் பண்ணுறது, ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா நம்ம இந்த பிஎல்சிலே பார்த்துக்கலாம். டோட்டல் கண்ட்ரோல் எல்லாமே இந்த பிஎல்சியில் தான் இருக்குது. அந்த க்ரீன் பட்டன் தான் நம்ம கம்ப்ரஸர் ஆன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். கம்ப்ரஸர் ஆஃப் பண்ணுறதுக்கு ரெட் கலர் பட்டன், கீழே இருக்கிறது ரீசெட் பட்டன். ஏதாவது ப்ராப்ளம்னா எமர்ஜென்சி பட்டன் யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க நம்ம எப்படி டைம் செட். ஃபஸ்ட்டு டிஸ்பிளேக்குள்ளே இப்படி தான் இருக்கும். என்ட்ரு பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வியூன்னு சொல்லி போகும். அதுக்கப்புறம் ஆப்ரேட்டர், சர்வீஸ், ஃபேக்ட்ரி, கஸ்டமர் கேர், அட்மின் இதெல்லாம் இருக்கும். இந்த செட்டிங்கெல்லாம் இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு வியூக்குள்ளே போய்க்கணும். சர்வீஸ் டைம் பார்க்குறதுக்கு வியூக்குள்ளே போனீங்கன்னா ஆப்ரேட்டர்னு சொல்லி இருக்கும். ஆப்ரேட்டருக்குள்ளே வச்சு என்ட்ரு தந்திங்கன்னா மோடுன்னு சொல்லி வரும். மோடில் வச்சு என்ட்ரு தந்திங்கன்னா கண்ட்ரோல் மோடு எப்பவுமே லோக்கல் மோடில் தான் வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் ஆட்டோ ரீஸ்டார்ட், அது பவர் போயிட்டு வந்துச்சுன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிறதுக்காக அந்த செட்டிங். ஆனால் அது எப்பவுமே ஆனில் தான் வச்சுக்கணும். அப்போ பவர் போயிட்டு வந்தால் உங்களுக்கு ஆன் ஆகும். ப்ரெஷர் யூனிட்டுங்க பாரில் தான் வச்சுக்கணும். அடுத்து டிஆர் யூனிட்னு டெம்பரேச்சர், அது செல்சியஸில் தான் நம்ம செட் பண்ணி வச்சுக்கணும். அடுத்தது மோடுக்கு கீழே பார்த்திங்கன்னா ப்ரெஷர்னு சொல்லியிருக்கும். இப்போ ப்ரெஷருக்குள்ளே உள்ள என்ட்ரு போனீங்கன்னா நம்ம எவ்வளோ பார் ப்ரெஷர் செட் பண்ணியிருக்கோம், அன்லோடிங் டைமில் எவ்வளோ பார் ப்ரெஷர் இருக்குது, லோட் டைமில் எவ்வளோ ப்ரெஷர் இருக்குதுன்னு சொல்லி நம்ம செட் பண்ணி வச்சுருக்கோம்னு சொல்லி பார்த்துக்கலாம். இப்போ ரீசெட் தந்திங்கன்னா வெளியே போகும். மறுபடி டிலே டைம், டவுன் பட்டன் அழுத்தினீங்கன்னா டிலே டைம் கூட உள்ளே போகும். டிலே டைம் இது அந்த நம்ம கம்ப்ரஸர் ஆன் பண்ணும்போது இத்தனை செகண்ட் கழிச்சு ஆன் ஆகணும் அப்படிங்கிற அது அடுத்து ஸ்டார்ட் டிலே. அடுத்து பார்த்திங்கன்னா டிஆர்டி, இது ஸ்டாண்ட் பை டைம் டிலே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டிசிஎஸ் போர்ட்ஸ் அப்படின்னா இது கம்ப்ரஸரோட மாடலு, அதோட கம்ப்ரஸரோட ஐடி இந்த மாதிரி இருக்கும். அதோட ப்ரோக்ராமிங்கோட இது. அடுத்து பார்த்திங்கன்னா டெம்பரேச்சருக்குள்ளே உள்ளே போனீங்கன்னா எவ்வளோ டெம்பரேச்சர் ட்ரிப் ஆகணும், எவ்வளோ டெம்பரேச்சர் வந்துச்சுன்னா அலாரம் வார்னிங் அலாரம் காமிக்கணும், ஃபேன் எந்த டெம்பரேச்சரில் ஆன் ஆகணும்னு சொல்லி இந்த செட்டிங்கெல்லாம் அதில் எவ்வளோ வச்சுருக்குன்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம். இப்போ வெளியே வரும். ரீசெட் அழுத்தினா வெளியே வரும். அடுத்து ரேட்டிங், கம்ப்ரஸர் என்ன மாடல், அதோட ஃபேப்ரிகேஷன் நம்பர் அது வரும். அதுக்குள்ளே உள்ளே என்ட்ரானிங்கன்னா என்ட்ரு ஆகி உள்ளே போகாது. இப்போ ரீசெட் வெளியே வரும். ஆப்ரேட்டருக்குள்ளே அவ்வளோதான் இருக்கும். அடுத்து ஃபால்ட் ரிப்போர்ட், என்ன ஃபால்ட்டுன்னு சொல்லி ஆஃப் ஆச்சு அப்படின்னு நம்ம உள்ளே போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா லோ வோல்டேஜ்னு சொல்லி ஃபால்ட் ஆகி கம்ப்ரஸர் ட்ரிப் ஆகிருக்கு. எத்தனை பார்லினா 6.9 அந்த பாரில் 91 டிகிரி செல்சியஸில் ட்ரிப் ஆகிருக்குது. ஹவர்ஸில் இந்த 14,835 ஹவர்ஸில் ட்ரிப் ஆகிருக்குது. இந்த மாதிரி ஃபால்ட் ரிப்போர்ட் வந்துடும். அடுத்தது தான் நம்ம சர்வீஸ் டைம் பார்க்க போகிறோம். இப்போ சர்வீஸ் டைமுக்குள்ளே உள்ளே போகிறோம். ஏஎஃப்சிடிங்கிறது ஏர் ஃபில்டர் சேஞ்சிங் டைம். ஏர் ஃபில்டருக்கு இன்னும் 795 மணி நேரம் இருக்குது. ஓஎஃப்சிடிங்கிறது ஆயில் ஃபில்டர் சேஞ்சிங் டைம். அதுக்கப்புறம் ஓஎஸ்சிடிங்கிறது செப்பரேட்டர் சேஞ்சிங் டைம். ஓசிடிங்கிறது ஆயில் சேஞ்சிங் டைம். ஆர்ஜிடிங்கிறது கிரீஸு. அடுத்து குமுலேட்டிவ்க்குள்ளே போகிறோம். கம்ப்ரஸர் லோடில் எவ்வளோ மணி நேரம் ஓடி இருக்குது, அன்லோடில் எவ்வளோ மணி நேரம் ஓடி இருக்குது, டோட்டலாக கம்ப்ரஸர் வாங்கினதுலேருந்து எவ்வளோ மணி நேரம் ஓடி இருக்குது, எவ்வளோ டைம் ஸ்டாப் பண்ணியிருக்கோம், எத்தனை டைம் ஃபால்ட் ஆகிருக்கு, ஸ்டாண்ட் பையில் எவ்வளோ மணி நேரம் நின்றுருக்கு அப்படின்னு சொல்லி இந்த இதெல்லாம் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். எவ்வளோ பர்சன்டேஜில் கம்ப்ரஸர் ஓடிக்குன்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்படி தான் நம்ம போய் சர்வீஸ் டைமில் போய் கம்ப்ரஸர் நம்ம செக் பண்ணி பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.